கண்ணாடி சேனல் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி நேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த 7.5 வருஷத்துல வந்து படாத 7.5 வருஷம் இல்லை, இந்த 8 வருஷமும் 9 வருஷமும் ஒரு படாத பாடுபட்டிருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. ஏன்னா இப்ப குரு பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி குரு மாறி 11வது லாபஸ்தானத்துக்கு தொழில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நகை பணம் நீங்க பட்ட கடன்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தானம். குருவோட பார்வை 11வது வீட்டுல படுறதால சிக்கல்கள் கண்டிப்பா நிறைவேறிடும். அதுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருமே இப்ப நாங்க கொடுக்குற ஸ்கிரீன்ஷாட்லயும் வரும், இது டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அந்த மந்திரத்தை நீங்க சொல்ல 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 உங்களுடைய சிக்கல்கள் எல்லாமே விலகிட்டே இருக்கும். சனி பகவானும் இப்ப உங்களுக்கு மறைவு சாந்தத்துல வந்துட்டார், 3வது இடத்துக்கு வந்திருக்காரு. டிசம்பர் 27க்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்க போகுது. எல்லாருமே இந்த விருச்சிக ராசி வந்து விருச்சிகம்னா விருத்தி ஆகுங்க. எங்க போனாலும் விருத்தி ஆகும். உங்களால நிறைய பேர் விருத்தி அடைவாங்க. நீங்க நம்பிக்கை விட்டுறாதீங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கொடுக்கும் போது 3வது ஸ்தானமாக இருந்தாலும் குருவோட பார்வை கணக்கெடுங்க. 11வது லாபஸ்தானத்துல வராரு. இந்த விருச்சிக ராசி மந்திரத்தை டெய்லி முடிஞ்ச வரைக்கும் ஒரு 9 வாட்டி சொல்லுங்க. முடிஞ்சவங்க 18, 27, 36, 48, 54 வரைக்கும் நாங்க சொல்லலாம். நீங்க சொல்ல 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 உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பா நம்பிக்கையோடு இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விசேஷங்க. பிரம்ம முகூர்த்தம் நீங்க சொல்லி பாருங்க, பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதே போல விருச்சிக ராசி வந்து நீர் ராசின்னு சொல்லுவாங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊத்திட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன வேணுமோ அது நடக்க அந்த பாசிட்டிவ் திங்கிங் அந்த ஒரு கிளாஸ்ல வச்சு சொல்லிட்டே இருங்க. அந்த பாசிட்டிவ் திங்கிங் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா கொடுக்கும். தண்ணியே அதிகமா செலவு பண்ணக்கூடாது விருச்சிக ராசி நேயர்கள். இது மட்டும் நீங்க கரெக்டா பாத்தீங்கன்னா உங்க